வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு என்ன தகவல் பார்க்க போறோம்னா கழுகுமலை முருகன் கோவிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கழுகுமலை முருகன் கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியிலேருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்திருக்கு. கழுகுமலை முருகன் கோவிலில் முருகன் கழுகாச்சல மூர்த்தியாக காட்சி தருகிறார். இது ஒரு குடைவரை கோவில். இந்த கோவிலில் மலையை குடைந்து கோவிலின் கருவறை கட்டப்பட்டிருக்காங்க. கோபுரமாக ஒரு மலையே காணப்படுகிறது. ஒரு மலையே கோபுரமாக காணப்படுது. இதுக்குன்னு ஒரு தனி விமானமோ கோபுரமோ கிடையாது. மலைதான் கோபுரமாக இருக்கிறது. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தில் வரும் ஜடாயுவோட தம்பி சம்பாதி அப்படின்ற கழுகுக்கு முருகன் சாப விமோச்சனம் வழங்கிய இடமாகவும் இந்த கோயிலை சொல்கிறாங்க. இதனால் கழுகுமலை அப்படின்னும் சொல்கிறாங்க. இக்கோவிலில் முருகன் மேற்கு பார்த்தும், வள்ளி தெற்கு பார்த்தும், தெய்வானை வடக்கு பார்த்தும் காட்சி தராங்க. இங்கு முருகனுக்கும் சிவனுக்கும் தனித்தனி பள்ளியறை இருக்கிறது. இங்கு பிற கோவில்கள் போல் அசுரன் மயிலாக இல்லாமல் இந்திரன் மயிலாக இருக்கிறாங்க. இத்தலத்தில் குருவும் செவ்வாயும் இருப்பதாக மங்கள ஸ்தலம் அப்படின்னு கூறுறாங்க. இந்த கோவில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. இதனால கழுகுமலை வெட்டுவான் கோவில்னு சொல்றாங்க. இக்கோவிலுக்கு செல்பவர்கள் மலையின் மேற்புறத்துல கழுகுகள் சுற்றி வருவதை நம்ம பார்க்கலாம். கழுகுமலையை கழுகுகள் பாதுகாப்பாகவும் வச்சிருக்கு அப்படின்றதும் சொல்றாங்க. இந்த கோயில்ல தினமும் முருகனுக்கு படைக்கப்படும் பிரசாதம் போன்ற உணவுகளை மலையின் மீதுள்ள கழுகுகளும் பிரசாதமாக சாப்பிடுது. இக்கோயிலில் மனமுருகி வேண்டி வந்தால் கழுகாச்சல மூர்த்தியின் அருள் நமக்கு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நல்ல ஃபுல் எடுக்கணும். ஏங்க கொஞ்சம் சிரிங்க. போட்டோ கிளியரா வைக்க போறீங்க. போக மாட்டீங்க. பாரு.